ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்தியாவோட இன்னும் டீட்டெயில்டு சம் இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கிளாசிக்கல் டான்ஸு, இந்தியன் கிளாசிக்கல் டான்ஸு. அதில் மொத்தம் 8 ஃபார்ம்ஸ் இருக்குது. ஸோ என்னென்னு பார்ப்போம். தமிழ்நாட்டில் வந்து பரதநாட்டியம், கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா 2 வரும், கதகளி, மோகினி ஆட்டம். இதெல்லாம் வந்து மோஸ்ட்டாக கேட்குற ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ அதனால் நான் இதை எழுதுகிறேன். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷில் வந்து குச்சிப்புடி, அப்புறம் ஒரிசாவில் வந்து ஒடிசி, அப்புறம் மணிப்பூரில் வந்து மணிப்பூரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அசாம் இருக்குது. அசாமில் வந்து சத்ரியா. அப்புறம் உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்திங்கன்னா கதக். ஸோ மொத்தம் எத்தனை இருக்குன்னு பார்த்துக்கோ. 1 2 3 4 5 6 7 8. ஸோ இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அசாமில் வந்து இன்னொரு டான்ஸ் அடிக்கடி கேட்டுனே இருப்பாங்க, பிஹு. ஸோ பிஹு இஸ் விச் ஃபார்ம் ஆஃப் டான்ஸ் இன் பர்ஃபார்ம்ட் இன் விச் ஸ்டேட் அப்படின்னு கேட்பாங்க, அதாவது சம்திங். ஸோ பிஹுனால அசாம், சத்ரியானால அசாம். ஸோ இதுதான் வந்து 8 ஃபார்ம்ஸ் ஆஃப் கிளாசிக்கல் டான்ஸு. ஸோ இது வந்து அடிக்கடி கேட்ட ரிப்பீட்டட் கொஸ்டின். ஸோ அதனால் வந்து நான் உங்களுக்கு இது வந்து எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது பாருங்கள். அடுத்து வந்து சில வைல்ட் லைஃப் சாங்சுரி, நேஷ்னல் பார்க். இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ். ஸோ அதனால் அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து அசாமில் ஸ்டார்ட் பண்ணலாம். அசாமில் என்னென்ன வைல்ட் லைஃப் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கசிரங்கா வைல்ட் லைஃப் சாங்சுரி அது ஒன்று இருக்குது. மனாஸ் வைல்ட் லைஃப் சாங்சுரி. ஸோ இது 2 வந்து அசாமில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாருன்னா இருக்குது, கிரில் வந்து குஜராத்தில் வந்து கிர் நேஷ்னல் பார்க். அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் பெங்கால் வந்து சுந்தர்பன் ஃபாரஸ்ட்டு சொல்கிறாங்க, சுந்தர்பன் நேஷ்னல் பார்க்கும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரிசாவில் வந்து சில்கா பேர்ட் சாங்சுரி இருக்குது. ஆல்ரெடி ஒரிசாவில் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா சில்கா லேக் இருக்குது, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சில்கா லேக். அப்புறம் இன்னொன்று வந்து ஒரிசாவில் வந்து பார்த்திங்கன்னா நந்தகண்ணன் ஜூ. இது இப்போ ரீசன்ட் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க, நந்தகண்ணன் ஜூ. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து கர்நாடகாவில் வந்து பண்டிப்பூர் நேஷ்னல் பார்க் கர்நாடகாவில். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வேறு என்ன இருக்குது, தமிழ்நாட்டில் வந்து முதுமலை நேஷ்னல் பார்க். அதுக்கப்புறம் அந்த வேடந்தாங்கல் பேர்ட் சாங்சுரி. ஸோ அதுவும் இருக்குது, அதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து முக்கியமானது வந்து கார்பெட் நேஷ்னல் பார்க் உத்தரகண்டில் இருக்குது. உத்தரகண்டில் இருக்குது, ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேஷில் வந்து 2 முக்கியமானது இருக்குது, கன்ஹா நேஷ்னல் பார்க், அப்புறம் பந்தர்கர் ஞாபகம் வச்சுக்கோங்க ஸ்பெல்லிங்க, பந்தர்கர் நேஷ்னல் பார்க். இது வந்து மத்திய பிரதேஷ். இந்த கன்ஹான்றது அடிக்கடி கேட்டுனே இருப்பாங்க. கன்ஹான்றது நேஷ்னல் பார்க்கு. ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வந்து பெரியார் நேஷ்னல் பார்க். மோஸ்ட்டாக இதை வந்து நம்ம தமிழ்நாடுன்னு போட்டுருவோம், பெரியார்னு பார்த்தோன்னே கேரளாவில் இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பெரியார் நேஷ்னல் பார்க்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அரளம் வைல்ட் லைஃப் சாங்சுரி. இது 2 கேரளா. ஸோ இது ரொம்ப முக்கியமானது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் தான் கொஞ்சம் முக்கியமானது இருக்குது. நிறைய இதுதான் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குறத வந்து ராஜஸ்தான் தான் கேட்டுன்னு இருக்காங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ரன்தம்போர் நேஷ்னல் பார்க், இது வந்து ராஜஸ்தான். அப்புறம் சரிஸ்கா வந்து வைல்ட் லைஃப் சாங்சுரி இன் ராஜஸ்தான். அப்புறம் பரத்பூர் வந்து பார்த்திங்கன்னா வந்து பேர்ட் சாங்சுரி. அப்புறம் தால் சப்பார் வைல்ட் லைஃப் சாங்சுரி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் இருக்கிறது. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போது. அதுக்கப்புறம் இன்னும் சில முக்கியமான விஷயம் பார்ப்போம். இது வந்து வைல்ட் லைஃபு, பேர்ட் சாங்சுரி எல்லாமே வந்துடுது. அதுக்கப்புறம் இன்னொன்று நான் போட்டிருந்தேன் லாஸ்ட் இதில். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் மோஸ்ட்டாக கேட்குறது வந்து இந்த வெஸ்ட்டு ஃப்ளோயிங் ரிவர், ஈஸ்ட்டு ஃப்ளோயிங் ரிவர். இது வந்து ஈஸ்ட்டு. நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று ஞாபகம் வச்சுருந்தாலே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ வெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதே தான், இந்த குஜராத்தில் வந்து சபர்மதிலேருந்து வரும், சபர்மதி ஆசிரமம் இருக்குல்ல. ஓகே,
சபர்மதி, சமந்தா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதான் ஷார்ட்கட் இதுக்கு. சபர்மதி, மாஹி, நர்மதா, தப்தி. இங்கே ராஜஸ்தானில் வந்து ரிவர் லுனி. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டு தான். ஸோ வாட் ஆர் த வெஸ்ட் ஃப்ளோயிங் ரிவர்னாலே இந்த 5 தான் மேக்ஸிமம் வர்றது. லுனி, சபர்மதி, மாஹி, நர்மதா, தப்தி. இதே ஈஸ்ட்டுன்னு கேட்டாங்கன்னா இங்கே வந்து ஒரிசா இருக்குது. ஸோ சில்கா லேக் வரலாம், ஈஸ்ட் ஃப்ளோயிங் தான். அப்புறம் வந்து மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவேரி, வைகை. ஸோ இதெல்லாம் வந்து ஈஸ்ட்டு. மேக்ஸிமம் ஈஸ்ட் உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க கஷ்டமாக இருக்கும், இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமந்தா ஞாபகம் வச்சுக்கோங்க, சபர்மதி, மாஹி, நர்மதா, தப்தி. அப்புறம் ராஜஸ்தானில் இருக்கிற ரிவர் வந்து லுனி. ஸோ இதெல்லாம் வந்து வெஸ்ட்டு. இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் இதிலே வந்து சில முக்கியமான ஆர்கனைசேஷன்லாம் இருக்கும், அதை நான் உங்களுக்கு சொல்கிற நாட் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா DRDO இருக்குது, டிஃபென்ஸ் இருக்குது. இது வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வந்து 1958. இப்போ இருக்கிற கரண்ட் சேர்மன் வந்து சமீர் காமட். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. டெல்லியில் வந்து DRDO, டிஃபென்ஸ் ரிசர்ச் டெவலப்மெண்ட் ஆர்கனைசேஷன், 1958 இதோட ஆர்கனைசேஷன் ஃபவுண்டிங். இப்போ இருக்கிற சேர்மன் வந்து சமீர். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி டேட்டில் இது. ஸோ அக்டோபர் 22 இன்றைக்கி தான் இருக்குது. ஓகே. அதுக்கப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா வந்து பெங்களூரில் வந்து இஸ்ரோ இருக்குது. இது வந்து 1958 ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இப்போ DRDO வந்து 1958 இருக்குது. இதுக்கு அடுத்த நம்பர் அப்படியே எழுதுங்க. 5க்கு அப்புறம் 6, 8க்கு அப்புறம் 9. ஸோ 1969 வந்து இஸ்ரோ. ஸோ 1969 வந்து இஸ்ரோ. இதனோட ஹெட் வந்து பார்த்திங்கன்னா சோம்நாத், சேர்மன். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் தான் ரொம்ப முக்கியமானது இருக்குது. என்னென்னு எழுதலாம். பிரிட்டிஷ் கவுன்சில் ஃபார் கிரிக்கெட் இன் இந்தியா, BCCI. இது வந்து மும்பையில் தான் இருக்குது. ஸோ இதனோட ஆர்கனைசேஷன் ஃபவுண்ட் இயர் வந்து பார்த்திங்கன்னா வந்து 1928. ஸோ இப்போ பிரசிடென்ட் வந்து கங்குலி. இப்போ அது வந்து ரோஜர் பென்னியாக மாறுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ரோஜர் பென்னி, ஏன்னா கங்குலி 2 இயர்ஸ் முடியுதுன்றதுனால ரோஜர் பென்னி இப்போ அடுத்தது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா BCCI. அப்புறம் வந்து நபார்டு, இது வந்து அக்ரிகல்ச்சர் பேங்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 1982. இப்போ இருக்கிற நபார்டோட சேர்மன் வந்து GR சிந்தாலா. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, GR சிந்தாலா. அதுக்கப்புறம் வந்து செபி, செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் போர்ட் ஆஃப் இந்தியா. இது வந்து 1992 அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, 1992. ஓகே. இது வந்து மாதவி பூரி பஞ்ச். இதெல்லாம் வந்து சேர்மனோட பேர், எல்லாத்தோட சேர்மனும் இது. அதுக்கப்புறம் வந்து SBI எல்லாருக்கும் தெரியும், 1955 வந்தது. இதனோட இன்னொரு பேர் வந்து இம்பீரியல் பேங்க் ஆஃப் இந்தியா. இதனோட CEO வந்து பார்த்திங்கன்னா வந்து தினேஷ்குமார். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இது தினேஷ்குமார் SBI. LIC வந்து 1956. ஸோ 55 வந்து SBI தினேஷ்குமார். LIC வந்து 1956 MR குமார். ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தினேஷ்குமார், இது MR குமார். அப்புறம் இன்னொன்று முக்கியமானது வந்து மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, RBI. இது வந்து 1935 ஃபவுண்டு. நேஷ்னலைஸ்டு வந்து April 149. ஸோ இதனோட ப்ரெசன்ட் கவர்னர் வந்து பார்த்திங்கன்னா வந்து சக்தி காந்ததாஸ். ஸோ மேக்ஸிமம் மும்பையில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இதில் மேக்ஸிமம் கவர் ஆகிடுச்சு. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா, டெல்லியில் இங்கே எழுதுகிறேன். டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C&AG டிபார்ட்மெண்ட் இருக்குது. C&AGயில் வந்து இப்போ கேட்பாங்க, ஹூ இஸ் த C&AG ஆஃப் இந்தியா 2022னா கிரீஷ் சந்திர மர்மு. ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து FSSAI இருக்குது, அதுவும் டெல்லியில் தான் இருக்குது. அதனோட சேர்பர்சன் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஷ் பூஷன். அதுக்கப்புறம் வந்து DRDO சொன்னேன். ஸோ மேக்ஸிமம் இல்லை கவர் ஆகிறது வந்து இது தான். அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, ஸோ இது வந்து எப்போ ஃபோன் பண்ணோம்னா 25/1/1950. 1950ல் அந்த 25/1/1950 தான் வந்து ஓட்டர்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதனோட சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராஜீவ் குமார். ஸோ இதுதான் வந்து முக்கியமான ஆஃபீஸர்ஸ் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து தெரியும், இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் வந்து மோடி. இப்போ வந்து 15th பிரசிடெண்ட்டாக வந்திருக்காங்க திரௌபதி முர்மு.
இவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் ஃபீமேல் பிரசிடெண்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து பிரதிபா பட்டேல், செகண்டு தான் வந்து திரௌபதி முர்மு. அண்ட் வந்து ஃபஸ்ட்டு ட்ரைபல் உமன் பிரசிடெண்ட். இந்த ட்ரைபல் கேஸ்டில் இருந்தாங்க. இவங்க ஆல்ரெடி ஜார்க்கண்ட் கவர்னராக இருந்தாங்க. ஸோ அதை ஒரு நோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 14th வைஸ் பிரசிடெண்ட் வந்து ஜெகதீப். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பிரசிடெண்ட்டோட ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 35 இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரசிடெண்ட்டோட பே ஸ்கேல் பர் மந்த்துக்கு வந்து 5 lakhs ஏர்ன் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து அடுத்து ரொம்ப முக்கியமானது. ஸோ மேக்ஸிமம் இது எல்லாமே நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் அபவுட் இந்தியா. ஸோ படிச்சுக்கோங்க, இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.